அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம தும்மல் வந்தால் ஒரு துவா பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். பொருள்: எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நம்ம பக்கத்தில் நிற்கும் போது ஒருத்தவங்க தும்பி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்கன்னா பதிலுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா யர்ஹமக்குமுல்லாஹ். பொருள்: அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக. அவங்க பதிலுக்கு நம்ம அதாவது தும்முனவங்க மறுபடியும் என்ன சொல்லணும்னா யஹ்திக்குமுல்லாஹ் வ யுஸ்லிஹும் பலக்கும். பொருள்: அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, உங்கள் காரியத்தை சீராக்குவானாக.